ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சாலா டெக் சேனல். இப்போது அதில் நீங்கள் பார்க்குறது போட் ராக்ஸோட 255 சீரிஸ் இயர்ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணுனாக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை போட்டோட எனக்கு எல்லா ப்ராடக்ட்ஸும் பிடிக்கும், கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், இது ஒயர் குவாலிட்டி எல்லாமே பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை வாங்க நினச்சிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இல்லை இதோட ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கினாக்கா அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் தாராளமாக செக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணலாம், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.